மினட்டோ எவ்வளோ பெரிய ஒரு சைக்கோபாத் கேரக்டர்னு தெரியுமா? லீஃப் வில்லேஜ் சைட்ல இருந்து பார்க்கும்போது ஹீ இஸ் அ ஹீரோ. அப்படியே ஆப்போசிட் டைரக்ஷன்ல இருந்து பாருங்களேன். மினட்டோவை பார்த்தோன்னு அந்த இடத்துல இருந்து ஓடின்னு சொல்றாங்கன்னா தலைவன் எப்படி டிசைனா கொண்டிருப்பான். எல்லாரும் ரஷிங்கன் தான் மினட்டோவோட பிரைமரி சோர்ஸ் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. தலைவனுக்கு எப்பவுமே பூனாய் தான். கோவிட்டோ வில்லேஜ் அட்டாக் பண்ணும்போது 2 பேருக்கு நடந்த பேட்டில் எடுத்தோன்ன கூனாயை ஃபர்ஸ்ட் தலைக்கு தான் தலைவன் புரிய வச்சிருப்பான். செகண்ட் அட்டாக்கு ஜஸ்ட் அதே மாதிரி கில்லர் பீக்கு போனப்போ அவனோட டென்டகல்ஸை தலைவர் 2ஆ பிளந்திருப்பான் கூனாயை வச்சுட்டு. 2வது என்ன பண்ணியிருப்பான், எடுத்தோன்னே கில்லர் பீக்கு தலைக்கு தான். 50 சினோபிஸ் என்கவுண்டர் பண்ண பேட்டிலையும் தலைமை இப்படிதானே பார்ட்டா கொண்டிருப்பான். தேர்ட் கிரேட் நிஞ்சா வரல தலைமை என்னென்ன வேலை பார்த்துருந்தா நருட்டோ நாமிகாசேன்னு பேர் வைக்காம நருட்டோ உசுமாக்கின்னு பேர் வச்சிருக்காங்க. ஏன்னா தலைமை மேல அத்தனை பேர் வெறிகொண்டு சுத்திக்கிட்டு இருக்காங்க.